சிங்க்கு ஃபுல்லாக எவ்வளோ பாத்திரம் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையுமே வாஷ் பண்ண நமக்கு ஒரு ஸ்பூன் லிக்விட் இருந்தாலே போதுங்க. அதுவும் எந்த கெமிக்கல்ஸுமே ஆட் பண்ணாமல் நம்மளோட ஓன் ப்ராடக்டான இம்மு ஆர்கானிக்ஸோட 100% நேச்சுரல் டிஷ்வாஷ் லிக்விட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். லிக்விடோட டென்சிட்டியை நீங்களே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. நான் ஒரே ஒரு வாட்டி தான் ஸ்பாஞ்சில் டிப் பண்ணேன். அதுலேயே ஸ்பாஞ்ச் ஃபுல்லாக இவ்வளோ நேரம் வந்திருக்கு பாருங்கள். இது 100% ஆர்கானிக் ப்ராடக்ட்டுங்க. இதில் எந்த ஒரு கெமிக்கலும் டாக்ஸிக் ப்ராடக்ட்ஸும் நாங்கள் ஆட் பண்ணலை. ஸோ நீங்கள் தாராளமாக உங்களோட குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸு, பிளேட்டு, ஃபீடிங் பாட்டில்னு எல்லாத்தையுமே நீங்கள் வாஷ் பண்ணலாம். இந்த டிஷ்வாஷ் லிக்விட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு வழியாக எல்லா பாத்திரமும் கழுவி முடிச்சிட்டேன். இவ்வளோ பாத்திரம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கூட பாதி பவுல் இன்னுமே மிச்சம் இருக்குது பாருங்கள். பிளேட்டும் சூப்பராக க்ளீனாக இருக்குது. எண்ணெய் பிசுப்பு எல்லாமே போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இதோட ஃப்ரெக்ரன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.